உனக்கு எப்படி தெரியும்? மொண்டாட்டி அந்த போய் வர அவளை கேட்டு பாரு. என்ன மோசமா மரியாதை பேசுறேன். சொன்னீங்க போய் மொண்டாட்டி ஆயிடுச்சு சொன்னீங்களா? இது ஒரு வேலையா? அம்மா போய் கூப்பிட்டாங்கல்ல, கூப்பிடாத ஒரு வேலையா? அவன் செவுட்டுக்கார மந்திரம் அவனை கத்தி கிடக்கத்தாங்க தெரியுமா? அப்படியா முறையாடி செவுட்டு காது வரைக்கும் துண்ணா காது எங்கடா கேக்குது அவளுக்கு? டேய் அது கல்லங்க போடலாம். அது வரா? ஆமாண்டா. அது ஊதி போன உடனே உனக்கு கண்ணா அதிகமா வைக்காதா? டேய் தங்கச்சி எங்கடா? அண்ணன் பக்கத்துல வந்தாலே கோவப்படுறாருமா. என் தங்கச்சி பார்த்தா உங்களுக்கு எப்படிதான் இருக்குது? எனக்கு ஒண்ணும் தோணல. சரி எனக்கு ஒரு சந்தேகம். கைய தொடச்ச, காலை தொடச்ச, முகத்தை கூட தொடச்ச, குளிச்சா ஏன் தொடக்கிறேன்? கடைசியா அந்த சூடு தொடச்சியா நான் மூஞ்சில கொண்டு வச்ச. ஏன்டா என்ன பார்த்தா உனக்கு எப்படிதான் இருக்குது? நாத்தம் ஒன்னாலே தாங்க முடியல. நாங்கெல்லாம் எப்படி தாங்க? நேத்து கூட ஆச்சரியம் தர கம்முன்னு ஏன்டா நல்லதங்க நின்று போல் என்று நம்மோடு அப்படியா அண்ணா? அப்படி இருந்தாலும் அண்ணி விடுக்கும் காவலனை விடுக்கும் அடிமையாக அடுத்த காரணம் அம்மா என்று வெல்லாமல் அடுத்த காரணம் தெரியுமா? எப்பொழுதுமே உன்னை பார்ப்பது வழக்கம் என்ற நேரத்தில் இதனால் வரையும் சின்னஞ்சிறு குழந்தையாக இருந்தாங்க. குழந்தை பருவம் நீங்கி தற்பொழுது மங்கை பருவம் அடைந்து விட்டாங்க. ஆகையினால் என் தங்கச்சிக்கு நல்ல ஒரு ஆடவனா பார்த்து திருமணம் செஞ்சு வைக்க போறடா. ஆமாடா தங்கா திருமணமா? அண்ணா என்னமா திருமணமா? மணமாலை வேண்டாம் அண்ணா.
அண்ணா எனக்கு ஒரு மாதம் இருந்திருந்தேன் என் பாசுகார அண்ணா எனக்கு ஒரு மாதம் இருந்திருந்து எனக்கு இந்த மாலை எடுத்து விட்டு இந்த மனசஞ்சலா எனக்கு வர போறது எனக்கு ஒரு தாய் இருந்திருந்த எனக்கு பெத்து வராம இருந்திருந்த எனக்கு ஒரு தாய் இருந்திருந்த எனக்கு இந்த தாலியை எடுத்து விட்டு இந்த சஞ்சலா வர போறதில்லை என்ன பாசமா வளர்த்த நான் அம்மா இல்லாத பண்ணா வளர்ந்த பாவிட நான் அப்பா இல்லாத பொண்ணுடா அண்ணா எனக்கு இந்த சின்ன சிறு வயதுல எனக்கு திருமணம் செய்த நாங்க பொண்ணா பிறந்த கொல்ல என்ன பெத்த ஒரு சிறுமான என்ன பெத்த ஒரு அப்பா எங்களுக்கு ஆத்த வளர்ச்சி கட்டியா முனுசாமி அப்பா நீ பெத்த ஒரு அலிகளுக்கு நீ பெத்த ஒரு சீமனுக்கு எங்க அப்பா எனக்கு ஆத்த வளர்ச்சி கட்டிய நீ பிறந்த ஒரு கட்டையில நீ அழகு சம்மன்னாத்து நாத்து தண்ணி பாயமட்டா நீ பெத்து பொண்ணு பிள்ளைங்க இன்னைக்கு நாத்து தண்ணி பாயாமே முனுசாமி அப்பா இல்லாத சீமையில நாளைக்கு சம்பாதிக்க வாடகை எங்க பையன் குளத்தை வளைச்சு கட்டியா எனக்கு வாரி கொடுத்த அப்பா எனக்கு குளத்தை வளைச்சு கட்டியா எனக்கு குண்டு சம்பா நாத்து விட்டேன் என்ன குளத்தை தண்ணி பாயாமே எனக்கு தூக்கி வளர்த்தாங்க இன்னைக்கு எங்களுக்கு குளத்து தண்ணி பாயாமே எனக்கு இந்த குண்டு சம்பாதிக்க வாடுதியா நாங்க நீங்க 30 அடி போட்டு நீ 30 அடி போட்டு நீங்க மூங்கில் வச்சு வீடு கட்டி நீ பிறந்த ஒரு கோட்டையில நீ பெத்த சீமா மாதிரி நீ 30 அடி போட்டு நீங்க மூங்கில் வச்சு வீடு கட்டி எனக்கு இந்த மூங்கில பெரிய முன்ன நீ போன ஒரு 16 நாளா இந்த மூங்கில பெரிய முன்ன நீ பெத்த பிள்ளைங்களை வளர்த்த ஒரு பேரை மாதிரி விட்டு இன்னைக்கு நீ 3 பிரிஞ்சுட்டு நீங்க 40 அடி போட்டு எங்களை பாசமா வளர்த்து பாதியில சதி பண்ணி போனப்பா நாங்க நீங்க 40 அடி போட்டு நாங்க நாறு வச்சு வீடு கட்டிய நாறு வச்சு வீடு இன்னைக்கு நாங்க நாறு எங்க கொடுமைய பார்க்க வந்த அம்மா நாரு பிரியம் எங்க அப்பா இன்னைக்கு நாளா
அப்பா எங்களுக்கு வடக சுடுகாடுடா, எங்களுக்கு வடமதுரை பாராரு, எங்களுக்கு வடக சுடுகாடு, எங்களுக்கு வடமதுரை பாராரு பாராரு. நாங்க வடக்க கொடுத்த பொண்ணு நாங்க இன்னைக்கு வாசலில் வந்துருந்தா முனுசாமி அப்பா இல்லாத சீமி நான் பண்ணுங்கள எங்களுக்கு நீங்க வாவன்னு நினைப்பாரு இல்ல. எங்க வளர்த்த ஒரு சீமை இல்லாத சீமையிலே எங்க வரிசையில் தாயப்பா நீங்க பார்த்தாரு எனக்கு தெற்கு சுடுகாடியா அப்பா இல்லாத அம்மா மாற எனக்கு தெற்கு சுடுகாடு, எனக்கு தென்மதுரை பாராது தெற்கு கொடுத்த பொண்ணு தெருவத்தா நாங்க நீங்க தெருவே வந்திருந்தா எங்களை தேடி அழைப்பாருல்ல. நாங்க வந்த ஒரு நேரத்தில் எங்க அப்பா இருந்திருந்தோம், அப்பா இல்ல சீமையில எங்களை தேடி அழைப்பாரு இல்லடி அம்மோ எம்மோ எம்மோ எங்களுக்கு சீரிட்டு தான் எங்களுக்கு சுக்கு ரெண்டு வரா, எனக்கு சுக்கு ரெண்டு வர, எனக்கு சொன்ன ஒரு சொன்ன கப்பல் ஏத்தாமே, எங்களை ஒரு சொன்ன கப்பல் ஏத்தாமே, எங்களை ஒரு சோதி கப்பல் போ எனக்கு பார்த்து ரெண்டு வந்தா என் பாசக்காரன் தம்பி முனுசாமி அப்பா இல்லாத சீமையில அவரு பெற்றவர் மக்களுக்கும் பெருமை நீங்க பார்த்த கப்பல் ஏத்தாமே அந்த சண்டாரம் பாவிகள் நீங்க பாடு அப்பா இந்த உலகத்தில உன்ன போற வர அப்பா நான் இனி எப்ப அப்பா சாமி அப்பா இல்லையா முனுசாமி அப்பா நீ இல்லையடா என்ன ஆதரிக்க யார் இருக்கா, புது வேட்டி வாங்கி வந்தேன் உன்னை புதைச்ச இடம் பார்ப்பதற்கா. சாமி அப்பா இல்லைன்னா ஆதரிக்க யார் இருக்கா, எத்தனை பிறவியோ நீ பெற்ற பெண்களோ பிள்ளைகளோ நீ வளர்த்த பேரமகளோ எத்தனை பிறவியோ முகத்தில் நான் எங்கு போய் கேளோ பாப்பட்ட கடனே நான் கண்ட கனவுல நந்தவனம் எரிஞ்சது அப்புறந்தா தெரிஞ்சது நான் கண்ட கனவுல நந்தவனம் எரிஞ்சது
யார் இருக்கா புதி வெட்டி வாங்கி வந்து உன்னை புதைச்ச இடம் பார்ப்பதற்கா எத்தனை பிறவியோ இனி உன் முகத்தில் நான் விழிக்க எங்கு போய் தேடுவேனப்பா பட்ட கடன நான் அடக்க என்ன போல பாவியாரோ இங்கு வந்து போறக்கல கண்ணத்தில விழுந்த கண்ணீர் கண்ணத்தில விழுந்த கண்ணீர் அந்த கடவுள் மேல விழட்டும் அப்பா இல்லா கடவுள அப்பாடுதான் கடைசி மூச்சு நிற்கிறப்போ என்ன சாவி நினைச்சே கலகிடுமா பிள்ளையினா சாவ கூட மறைச்சே திருநீரை பூசின கை திருநீரையானதோ திரும்பி வந்து பார்க்கிறப்போ தெய்வம் எங்கே போனதோ ஆ